வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளுடன் நான் உங்கள் சிந்து. ரஷ்ய விமானப்படைக்காக புதிதாக தயாரிக்கப்பட்ட 6 Su-35 ரக விமானங்கள் இன்று ரஷ்ய விமானப்படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சுகோய் நிறுவனத்தின் கொம்சோமோல்ஸ்க் தொழிற்சாலையில் வைத்து இந்த விமானங்கள் ரஷ்ய விமானப்படை விமானிகளிடம் கையளிக்கப்பட்டது. கடந்த 12 தினங்களாக இந்த விமானத்தின் வெளிப்பூச்சு வேலைகள் நடைபெற்றதாக சுகோய் நிறுவனம் தெரிவித்துள்ளது. வழமையாக 6 தினங்களில் முடியும் அந்த வேலையில் ரஷ்ய விமானப்படைக்கு திருப்தி ஏற்படாத காரணத்தால் மீண்டும் செய்ததாக அவர்கள் கூறியுள்ளார்கள். தம்மிடம் விமானம் வாங்கும் விமானப்படைகளில் மிக மிக நுணுக்கமாக அனைத்தையும் பார்த்து தமக்கு திருப்தி ஏற்படும் வரையில் விடாத ஒரே ஒரு விமானப்படை ரஷ்ய விமானப்படை என சுகோய் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் வேடிக்கையாக குறிப்பிட்டார். ரஷ்ய தயாரிப்பு Su-35 விமானங்கள் பற்றி ஏற்கனவே சில விஷயங்கள் பலருக்கு தெரிந்திருக்கலாம். இது 4++ தலைமுறை விமானம். முன்னாள் சோவியத் யூனியனில் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட Su-27 ரக விமானம் சோவியத் யூனியன் உடைந்ததால் மறுவடிவம் பெற்று Su-35 என்று மாறியது. இப்போது ரஷ்ய தயாரிப்பு 5வது தலைமுறை விமானம் பற்றி பேசுகின்றார்கள். அது இன்னமும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் Su-35 நிரூபிக்கப்பட்ட ஒரு விமானம். சரி, அப்படி என்னதான் Su-35 ரக விமானத்தில் உள்ளது என்பதை நீங்களும் நாங்களும் பார்க்கலாம் வாருங்கள். விமானத்தில் உள்ள வானிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணைகளை 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகள் மீதும் ஏவ முடியும். இந்த விமானத்தில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளும் பொருத்த முடியும். வானிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணைகளும் பொருத்த முடியும். வானிலிருந்து வானுக்கு, அதாவது விமானங்களை தாக்கும் ஏவுகணைகளையும் பொருத்த முடியும். பொதுவாகவே ரஷ்ய தயாரிப்பு விமானங்கள் எடை தாங்கும் விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தும் விமானங்கள். இந்த விமானத்தில் பொருத்தப்படும் ஏவுகணைகள், குண்டுகள் உட்பட அனைத்து ஆயுதங்களும் 8000 டன் வரை பொருத்தப்படக்கூடியவை.
Su-35 ரக விமானத்தை வாங்கிய முதலாவது வெளிநாட்டு விமானப்படை சீன விமானப்படை தான். ஆனால் இந்த Su-35 ரக விமானத்தின் பயிற்சியில் அவர்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் ஏற்பட்டன. அதை பற்றி நாம் மற்றொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஆனால் இந்த Su-35 விமானம் இன்றைய தேதியில் ரஷ்யாவின் அதிஉச்ச தொழில்நுட்ப விமானம் என்று கூறப்படும் Su-57ஐ விட நிரூபிக்கப்பட்ட விமானம். இந்த விமானம் உலகளவில் தயாரிக்கப்படும் வேறு விமானங்களுடன் ஒப்பிடப்படுகின்றது. போயிங் நிறுவனத்தின் AF-18E மற்றும் F ரக விமானங்கள், மெக்டோனல் டக்ளஸ் 15 E ரக விமானங்கள், பிரெஞ்சு தயாரிப்பு ரஃபால் விமானங்கள், யூரோஃபைட்டர் டைஃபூன் ரக விமானங்கள், சீனாவின் சென்ஜாங் 11B ரக விமானங்கள். இன்றைய இராணுவ விமானத்துறையில் Su-35 விமானத்திற்கு ஒரு சிறப்பான இடம் உள்ளது.